தேவர் புவிமிசை பாண்டவர் அவர் தேவி துருபதன் கண்ணினான். இதை யாவரும் இற்றை வரையினும் தம்பி என் முன் மறந்தவர் இல்லைகான். காவலிடத்த மதி கொண்டாய் இங்கு கட்டுத் தவறி மொழிகிறாய். நீ வந்த செய்தி விரைவிலே சொல்லி நீங்குக என்றனல் பெண்கொடி. பாண்டவர் தேவியும் அல்லை நீ புகழ் பாஞ்சாலத்தான் மகளும் அல்லை நீ. புவி ஆண்டருள் வேந்தர் தலைவனாம் எங்கள் அண்ணனுக்கேயடி மைச்சி நீ. மன்னர் நீண்ட சபைதனிற் சூதிலே எங்கள் நேச சகுனியோடு ஆடியங்கு உன்னை தூண்டும் பணயமென வைத்தான் இன்று தோற்றுவிட்டான் தருமேந்திரன். ஆடி விளைப்பட்ட தாதினி உன்னை ஆள்பவன் அண்ணன் சுயோதனன். மன்னர் கூடியிருக்கும் சபையிலே உன்னை கூட்டி வருகின்ற மன்னவர் சொல்ல ஓடி வந்தேன் இது செய்திகான் இனி ஒன்றும் சொல்லாது என்னோடேகுவாய். அந்த பேடி மகன் ஒரு பாகன் பால் சொன்ன பேச்சுக்கள் வேண்டிலன் கேட்கவே துச்சாதனன் இதனை சொல்லினான். பாஞ்சாலி அச்சோ கேள் மாதவிளக்காதலால் ஓர் ஆடை தன்னில் இருக்கிறேன். தார்வேந்தர் பொற்சபை முன் என்னை அழைத்தல் இயல்பில்லை. அன்றையுமே சோதரர் தன் தேவிதனை சூதில் வசமாக்கி ஆதரவு நீக்கி அருமை குலைத்திடுதல் மன்னர் குலத்து மரபோக்கான். அண்ணன் பால் என் நிலைமை கூறிடுவாய் ஏகுக நீ என்றிட்டாள். கக்கக்கவென்று கனைத்தே பெருமுடன் பக்கத்தில் வந்தேய பாஞ்சாலி கூந்தலினை கையினால் பற்றி கரகரன தான் இழுத்தான். ஐயகோவென்று அலறியுணர்வற்று பாண்டவர் தன் தேவி அவள் பாதி உயிர் கொண்டு வர நீண்ட கருங்குழலை நீசன் கரம் பற்றி முன்னெழுத்து சென்றான். வழிநெடுக மொய்த்தவராய் என்ன கொடுமை இது என்று பார்த்திருந்தார். ஊரவர் தம் கீழ்மை உரைக்கும் தரமாமோ. வீரமிழா நாய்கள் விலங்காம் இளவரசன் தன்னை மிதித்து தராதலத்திற் போக்கியே பொன்னை அவள் அந்த புறத்தினிலே சேர்க்காமல் நெட்டை மரங்களென நின்று புலம்பினர். இந்த பெட்டை புலம்பல்கள் பிறருக்கு துணையாமோ. பேரழகு கொண்ட பெருந்தவத்து நாயகியை சீரடிய கூந்தல் சிதைய கவர்ந்து போய் கேடுற்ற மன்னரன் கெட்ட சபைதனிலே கூடுதலும் அங்கே போய் கோவென்று அலறினாள்.